அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், வெல்கம் டு சஃபியாஸ் கேலரி. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எப்படி நீடில் மாட்டுறது அண்ட் ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் எப்படி மடித்து தைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நிறைய பேர்த்துக்கு சிவிங் மிஷினை பற்றி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது பார்த்து கற்றுக்கலாம். இந்த மேலே உள்ள கிளாம்பை நம்ம ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு இந்த நீடலோட ஃபேஸ் ஃப்ளாட்டாக இருக்கிற பக்கத்தை உள்ளார இன்சர்ட் பண்ணணும். நம்ம உள்ளார இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃப்ளாட் இந்த நம்ம கிளாம்ப் சைடில் இருக்கணும். இதை நம்ம டைட் பண்ணிட்டோன்னா அவள் தான் நீடல் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ நல்லா டைட் பண்ணிட்டோன்னா இப்போ நம்ம தையல் மிஷின் ரெடியாக இருக்குது ஸ்டிச்சிங்க்கு. ஸோ நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். சாரீ நம்ம நிறைய பேர் சாரீ ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணும்போது மிஸ் ஆகலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸாக இருந்துச்சுன்னா கிரேப் சில்க் அந்த மாதிரிலலாம் உங்களுக்கு இந்த த்ரெட்டிங்கை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டா அது ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இப்போ நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு எட்ஜை கிளியராக வச்சு நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. அதை ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஃபோல்டை கரெக்டாக பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் ரஃப் அடிச்சுட்டு அண்ட் எண்டிங்லேயும் நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணோன்னா ரஃப் அடித்தோன்னா தான் அது கிளியராக நின்றுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங்கில் மடிக்கிறவங்க இதே மாதிரி கரெக்டாக ஃபோல்டு எடுத்துகிட்டு அந்த த்ரெட்டிங் எல்லாத்தையும் உள்ளார கொடுத்து ஒரு அடி அடித்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோல்ட் பண்ணணுன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் பேசிக் லேர்னராக இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு த்ரெட்ஸ் எல்லாத்தையுமே உள்ளார தள்ளிட்டு க்ளீனாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா பாருங்கள், இப்போ நம்மளோட ஃபினிஷ்டு ப்ராடக்ட் எப்படி இருக்குது, க்ளீன் ஃபினிஷிங்காக இருக்குது. ஸோ இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.